அனைவருக்கும் ஒரு சூப்பரான வணக்கம். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கள்ளக்குறிச்சி மாவட்டம் இருக்கு இல்லையா, அங்கே பார்த்தீங்கன்னா நம்ம ஆம்பல் பேலர் டீலர் இவர்கிட்ட தான் வந்திருக்கோம். இவர் பார்த்தீங்கன்னா 2 இடத்துல ஷோரூம் வச்சுருக்காரு. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கள்ளக்குறிச்சி, அதாவது நம்ம சேலம் மெயின் ரோடு இருக்கு இல்லையா, அங்கே ஒன்று இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 7 வருஷமாக பார்த்தீங்கன்னா ரன் பண்ணிகிட்ருக்காரு. அது மட்டும் இல்லை, இப்போது ஆத்தூர்லேயும் பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக நம்ம வீடியோ கூட போட்டிருப்போம், ஆத்தூரில் வந்து ஒரு பிரான்ச் ஓப்பன் பண்ண மாதிரி அங்குமே ஒரு பிரான்ச் இருக்குது. நீங்கள் எந்த சர்க்கிளில் உங்களுக்கு நியரஸ்ட்டாக இருக்கோ அந்த தாராளமாக வந்து நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணலாம். இப்போ அவர்கிட்ட நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம், எப்படி ரன் பண்ணுறாரு, சர்வீஸ் சப்போர்ட் இப்போ இருக்குது, அவர்கிட்ட என்னென்ன மாதிரி பிரான்ச்லாம் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம டீட்டெயிலாக கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அண்ணா வணக்கங்கண்ணா. அண்ணா இப்போது எத்தனை வருஷமாக ரன் பண்ணுறீங்க? உங்கள் லொக்கேஷன்ஸ் ஆஃபீஸ்லாம் எங்கே வச்சுருக்கீங்க? வந்து 7 வருஷமாக கள்ளக்குறிச்சியில் பண்ணிகிட்ருக்கேங்கண்ணே. இதில் வந்து 5 வருஷமாக ஆம்பல் வந்து பர்டிகுலராக ஆம்பல் மட்டும் 5 வருஷமாக எடுத்து பண்ணிகிட்ருக்கேங்க. இப்போ வந்து பிரான்ச் வந்து சேலம் மாவட்டம் ஆத்தூரில் வந்து நம்ம வந்து ஓப்பன் பண்ணிருக்கோம். ஒரு 5 மாதம் ஆகுதுங்க. இந்த வருஷம் வந்து அது வந்து பண்ணிருக்கோம், ஆத்தூரில் பண்ணிருக்கோம். அங்கேயும் நல்ல ரெஸ்பான்ஸ் நல்லா இருக்குங்க. கஸ்டமர் நிறையா வராங்க போகிறாங்க. இங்கே வந்து 5 வருஷமாக பண்ணுறதுனால இங்கே என்னென்னா நம்ம ஆம்பல் வந்து பேலர் மட்டும் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ப்ளஸ் வந்து ஸ்பேர்ஸ் வந்து எல்லா கம்பெனியுமே பண்ணுறோம். கர்த்தார், ஜெய்சன்னு, கோமதி, ரெட்லன்ஸு, ஆம்பல், இப்போ வந்து எல்லாமே இந்த அசம்பிள் எல்லாத்துக்குமே வந்து நம்ம ஸ்பேர்ஸ் பண்ணிகிட்ருக்குங்க. அங்கே வந்து இப்போ ஆம்பல் மட்டும்தான் ஆரம்பிச்சிருக்கோம். இனி வந்து ஸ்பேர்ஸ் வந்து எல்லாமே கிடைக்குங்க. ஆம்பல் வந்து நம்ம பர்டிகுலராக நம்ம ஆம்பல் தான், ஆம்பல் மிஷின் தான். வேறு எதுவும் நம்ம மிஷின் வந்து வேறு எதுவும் பண்ணுறதில்ல. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ 7 வருஷமாக ரன் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறீங்க இல்லையா, இது வரைக்கும் ஒரு எத்தனை மிஷின் வந்து நீங்கள் கொடுத்துருப்பீங்க? நான் வந்து இப்போ ஒரு 7 வருஷம்னாக்க முதல்லாம் கொஞ்சம் வந்து ஆம்பல்லாம் யோசித்தாங்க. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை கர்த்தார்னு ஒரு பீக்கில் இருந்துச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2.5 வருஷமாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு 300 மிஷின் கொடுத்துருக்குங்க. நம்ம டீலர் மூலமாக மட்டும் 300 மிஷின் கொடுத்துருக்கோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் வந்து நம்ம என்ன குவாலிட்டி நம்ம வந்து இம்ப்ரூவ் பண்ணியாச்சுங்க. சர்வீஸ் சப்போர்ட் தரோம். ஸ்பேர்ஸ் வந்து எல்லாமே நம்மகிட்ட கையில் இருக்குது. நாளைக்கு கஸ்டமர் வந்து ஏதோ வெளியூர் போனாலும் நம்ம வந்து டிரான்ஸ்போர்ட்லேயும் அனுப்பிச்சுட்றோங்க, கொரியர் பண்ணுறோம், பொருளுக்கு தகுந்த மாதிரி நம்ம பண்ணிவிட்றோம். என்கிட்ட மெக்கானிக் இருக்காங்க, நம்ம அனுப்பிச்சுட்றோம். மேஜர் கம்ப்ளைண்ட்னா கம்பெனிலேருந்தும் வந்து பார்க்குறாங்க. அதனால் வந்து இப்போது அந்த குறுகிய காலத்தில் தான் வந்து நம்ம வந்து இவ்வளோ மிஷின் பண்ண முடிஞ்சதுங்க. அது சரி, இப்போ வந்து சர்வீஸ்ன்னு சொல்லும்போது எந்த ஒரு மிஷினாக இருந்தாலும், ஆட்டோமொபைல் பார்ட்ஸாக இருந்தாலுமே கஸ்டமர் எதிர்பார்க்குறது வந்து குவாலிட்டி. அதுக்கு அதே எந்த அளவுக்கு குவாலிட்டி எதிர்பார்க்கலாம், அதே அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சர்வீஸ் சப்போர்ட் எதிர்பார்ப்பாங்க. ஏன்னா இப்போ ஸ்பேர் அவைலபிலிட்டியாக இருக்கட்டும், இல்லை வந்து இப்போ ஒரு வெளியூர், இப்போ அதர் ஸ்டேட்லாம் போயிட்டு மேக்ஸிமம் வந்து இந்த மாதிரி எல்லாம் அதர் ஸ்டேட் தான் எடுத்துகிட்டு போவாங்க. அங்கே போய்ட்டு சடனாக ஏதாவது மேஜராக கம்ப்ளைண்ட் வந்துருச்சு. இப்போ முக்கியமாக ஃபீல்டு இருக்கும்போது நம்ம வண்டி நிற்கக்கூடாது, ஏன்னா மற்ற வண்டி ஓடிட்டு இருக்கோம். அந்த டைமில் ஏன்னா நம்ம சம்பாதிக்கிறதே அந்த 1 வார டைம் தான். அதில் நின்று போச்சுன்னா அப்போ வந்து எந்த அளவுக்கு சப்போர்ட் நீங்கள் பண்ணி கொடுக்குறீங்க? அப்போ வந்து ஸ்பேர்ஸ் சப்போர்ட்னாக்க கண்டிப்பாக நம்ம வந்து டிரான்ஸ்போர்ட்லேயோ நம்ம பஸ்லேயோ கூட கொடுத்துட்றோங்கண்ணே. அதில் வந்து எந்த மாற்றுக்கிறதும் கிடையாது. கேரண்டி இருக்குன்னாக்க கேரண்டியில் வந்து அவங்க மைனர் கம்ப்ளைண்ட்னா நம்ம வந்து ஸ்பேர்ஸ் அனுப்பிச்சி விட்றாங்க. இப்போ இதை மாற்றிக்கிட்டால் சரியாக போய்ட்டுன்னா அனுப்பிச்சுட்றோம். மேஜர் கம்ப்ளைண்ட்டாக இருந்துச்சுன்னா கம்பெனியாக அங்கே கூட போய்ட்டு பண்ணிட்டு வராங்க. அதனால் அங்கேயும் வந்து கர்நாடகா போனாலும் சப்போர்ட் இருக்குது, ஆந்திரா போனாலும் சப்போர்ட் இருக்குது, கேரளா போனாலும் சப்போர்ட் இருக்குங்க. அதனால் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா கேரண்டியை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து கம்பெனி சைடு வந்து நல்ல சப்போர்ட் இருக்குங்க. ஸ்பேர்ஸ் வந்து இப்போ வந்து கம்பெனிலையும் வந்து பண்ணுவாங்க. சப்போஸ் இன்கேஸ்னாக்கா நான் ஒரு இது அர்ஜென்ட்னாக்கா நம்மகிட்ட கூப்பிட்றேன் கஸ்டமர்னால் நான் ஸ்பேர்ஸ் அனுப்பிச்சி விட்ருவேங்க. அது இப்போ அதை ஏன்னா அவங்க 2 நாள் நின்னாக்கா அதனுடைய பாதிப்பு என்னன்னு நமக்கு தெரியுங்க. நம்மளும் பேலர் வச்சுருக்கோம். அதனால் வந்து அது என்னன்னு தெரியும். நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி ஸ்பேர் சர்வீஸ் வந்து நம்ம குறைய வச்சுக்கிறது இல்லைங்க. அதாங்க மெயின். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்ட் டைமில் நம்ம யூடியூப்பில் வீடியோ பண்ணுறோம் இல்லைங்களா, வீடியோ பண்ணுறதுனால பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இப்போ அதர் ஸ்டேட்டாக இருக்கட்டும், இல்லை வெளியூராக இருக்கட்டும், இப்போ வந்து புது கஸ்டமர்லாம் வந்து ஃபீல்டுக்குள்ளே வர ஆசைப்பட்றாங்க இல்லையா, அவங்களாம் பார்த்தீங்கன்னா இப்போ மார்க்கெட்டில் வந்து நிறையா ஆப்ஷன் இருக்குது. பட் நம்ம இது எடுக்கணும், ரீசெண்டாக நம்ம இதெல்லாம் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் நம்மகிட்ட என்கொயரி வருது. இப்போ அப்படிங்கிற கஸ்டமருக்கு ஒரு ஆப்ஷன் கிடைச்சாலுமே அவங்க இப்போ லாங்கில் இருக்கும். இப்போ நம்ம வந்து இங்கே கள்ளக்குறிச்சி ஆத்தூரில் நீங்கள் பண்ணுறீங்க இல்லையா, இப்போ வேறு ஒரு டிஸ்ட்ரிக்ட்லேருந்து பண்ணுறாங்க, இப்போ கிருஷ்ணகிரி, தருமபுரி இந்த சைடில் இருந்து பண்ணுறாங்கன்னு வச்சுக்கலாம். அவங்களுக்குலாம் எப்படி நீங்கள் டெலிவரி கொடுப்பீங்க? இப்போ இங்கேருந்தே நீங்கள் பண்ண முடியுங்களா? அந்த இல்லை நம்ம டெலிவரிலாம் கொடுக்குறோங்கண்ணே. சில தூரமாக போகக்குள்ள வந்து அந்த டிரான்ஸ்போர்ட்டிங் எக்ஸ்பென்ஸ் இருக்குது. இன்றைக்கி டீசல் எல்லாமே ரேட் அதிகமாகிடுச்சிங்க. அப்போ டிரான்ஸ்போர்ட் எக்ஸ்பென்ஸ் இருக்குது. அது ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் வச்சு நம்ம பண்ணுறோங்கண்ணே, வேறு ஒன்றும் இல்லைங்க. ஆனால் எங்கேனாலும் நம்ம டெலிவரி கொடுத்துட்றோம். நம்ம வந்து எதுவும் மாற்றிக்கிறதில்ல.
டீலர் இல்லாத ஊருக்கு வந்து நம்ம வந்து டெலிவரி கொடுக்கலாங்கண்ணே. டீலர் இருக்கிறதுக்கு தர முடியும். டீலர் இல்லாத ஊருக்கு தமிழ்நாட்டில் எங்கேனாலும் நம்ம டெலிவரி கொடுக்கலாங்கண்ணே. இப்போ அது எப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கிறது டீலர் வந்து இங்கே தான் இருக்காங்க இல்லை அப்படின்னு? இல்லை, இப்போ அவங்க எந்த ஏரியாவிலேருந்து கூப்பிட்றாங்களோ அங்கே வந்து டீலர் இல்லைன்னாக்கா நம்ம உடனே நம்ம சப்போர்ட் பண்ணுறாங்கண்ணே. பட் யார் வேணாலும் உங்களுக்கு கூப்பிடலாம்? கண்டிப்பாங்கண்ணே, கண்டிப்பாங்க. யார் வேணாலும் கூப்பிடலாம், நம்ம எங்கே வேணாலும் டெலிவரி கொடுக்கலான்னு. டீலர் இருந்தால் நம்ம அவங்களுக்கு பண்ண முடியாதுங்கண்ணா. அந்த ஏரியா டீலர் தான் அவங்க சப்போர்ட் பண்ணுவாங்க. இப்போ ப்ரைஸிங் இதெல்லாம் வந்து சொல்கிறீங்களா இல்லை கால் பண்ணி கேட்டால் சொல்லிக்கிறீங்களா? இல்லை, ப்ரைஸிங் சொன்னால் அது வந்து ஒரு தப்பாகிடுதுங்கண்ணே. கால் பண்ணி கேட்குதுங்கண்ணா. ஏன்னா இன்றைக்கி வந்து நான் ஒரு ப்ரைஸிங் வந்து 295 நான் தரேங்கண்ணே. இப்போ இந்த வீடியோ போட்டுக்கிட்டுக்குள்ள 295 தரேங்கண்ணே. டெலிவரி கொடுத்துட்றேங்க. இன்கேஸ் வந்து இப்போ ரேட்டு அதிகமாகுதுங்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வீடியோவில் வந்து இவ்வளோ தானே சொல்கிறீங்க அப்படிங்கிறாங்க. அந்த இதை நம்ம பண்ணக்கூடாதுன்னு சொல்லி நினைக்கிறேங்க. ஆனால் இப்போ ஒரு லோனோ மானியமோ வரக்குள்ள 3,13,600 வருதுங்க. இதான தமிழ்நாட்டில் எங்கே போனாலும் இதான ரேட்டு, இதான் ப்ரொசீஜரு. இப்போ சப்சிடின்னு சொல்லும்போது பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய பேர் கேட்குறவங்க இது மானியம் இருக்கா இந்த டைமில் வந்து? இல்லை, மானியம் வந்து நம்ம கம்பெனியில் வந்து அப்ரூவல் இருக்குங்கண்ணே. ஆனால் கவர்மெண்ட் அலாட்மெண்ட் பண்ணால் தான் அப்போ தாங்க நம்ம பண்ண முடியும். சீனியாரிட்டி இருக்குண்ணா. பதிவு பண்ணதில் வந்து சீனியாரிட்டி இருக்குங்க. அவங்களுக்கு அது தகுந்த மாதிரி தானே தருவாங்க. நம்ம வந்து உடனே வந்து மானியம் வந்ததும் உடனே அவங்களுக்கும் கொடுத்துட முடியாதுங்க. இப்போ நிறைய ஃபார்மாலிட்டிஸ்லாம் நிறைய மாறிடுச்சுங்க. அதான் கேட்குறவங்க நிறைய பேர் வந்து இப்போ ஒரு அரௌண்ட் ஒரு 3 lakhs வருது அப்படின்னு மானியம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்குறாங்க. கண்டிப்பாக. ஆமாங்கண்ணே. இப்போ அவங்களுக்குலாம் ஆனால் மானியம் உங்கள் சைட்லேருந்து பிரச்சனை இல்லை, அலாட் பண்ணிட்டாங்கன்னா நீங்கள் கொடுத்துருவீங்க இல்லையா? ஆமாங்க. இப்போ பேலர் டெலிவரி அந்த அரேஞ்ச்மெண்ட்லாம் நீங்களே பண்ணி கொடுத்துருவீங்களா இல்லை அவங்க பண்ணிக்குவாங்க? இல்லை, நாங்களே டெலிவரியில் நாங்கள் கொடுத்துட்றோங்கண்ணே. நம்ம கஸ்டமர் ஸ்பாட்டுக்கு எங்கேனாலும் டெலிவரி கொடுத்துட்றோங்கண்ணே. அப்புறம் வந்து இது ஏதாவது நம்ம பக்கத்தில்னாக்கா நம்ம ஒரு மெக்கானிக் அனுப்பிச்சுட்டு நம்ம சொல்லிக் கொடுக்கலாம், இது பண்ணலாங்கண்ணே. மற்றவங்களுக்குலாம் வந்து நம்ம என்ன இது என்ன ப்ரொசீஜராக என்ன பண்ணணுங்கிறத ஒரு வீடியோஸ் எல்லாத்தையுமே அவங்களுக்கு வாட்ஸ்அப்பில் வந்து நம்ம அனுப்பிச்சி விட்ருந்தேன். வெளியூருக்காரங்க தூரமாக இருக்காங்கனாக்கா நம்ம அதை வந்து சர்வீஸ் எப்படி பார்க்கணும், இது பண்ணணும், அதை வந்து இது இந்த கம்ப்ளைண்ட்டை எப்படி பார்க்கணும், இது பண்ணணும், முதல்ல நம்ம ஒரு வீடியோஸ்லாம் அனுப்பிச்சி விட்ருவோம். வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சி விட்ருவோம். இப்போ இந்த கள்ளக்குறிச்சி, இப்போ எக்ஸாம்பிள் கள்ளக்குறிச்சியில் வச்சுருங்க, ஆத்தூர் வச்சுருக்கீங்க இல்லையா? இப்போ இங்கே இருக்கிற பீப்புள் யாரெல்லாம் இங்கே வந்து பெனிஃபிட் அடையலாம்? இல்லை, கள்ளக்குறிச்சி மாவட்டம் ஃபுல்லாக பண்ணலாங்கண்ணே. இந்த சரௌண்டிங் இப்போ வந்து டீலர்ஷிப் இல்லாத உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு ஏரியா இருக்குல்ல, அது சொல்கிறேன். டீலர்ஷிப் இல்லாதன்னா அதானே தான். இப்போ பக்கத்தில் வந்து திருவண்ணாமலைனா டீலர் இருக்காங்கண்ணே, திருச்சினா டீலர் இருக்காங்க. இந்த மாதிரி இல்லாத ஏரியானாக்கா நம்ம வந்து கண்டிப்பாக வந்து பண்ணலாங்கண்ணே. எங்கேனாலும் பண்ணலாங்கண்ணே. அதான் நம்ம ஸ்பேர்ஸ் வந்து நம்ம எல்லாமே அனுப்பிச்சி விட்ற போகிறோங்கண்ணே. அது ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. சர்வீஸ் சப்போர்ட்னா நம்ம மெக்கானிக் அனுப்பிச்சி விட போகிறோங்கண்ணே. அவங்களுக்கு என்ன பேரோ அவங்க பண்ணிக்குவாங்கண்ணே. கேரண்டியில் நம்ம பண்ணி தரேண்ணே. கேரண்டி இல்லாதப்போ அவங்க என்ன பேரோ அவங்க பண்ணிக்கணுண்ணா. அப்போது நம்ம அனுப்பிச்சி விடலான்னு சப்போர்ட் பண்ணலாம். இப்போ கேரண்டின்னு சொல்கிறீங்களா, அது எவ்வளோ டைம் பீரியட் இருக்குது? மேக்ஸிமம் 6 months நம்ம தரேங்கண்ணே. இன்கேஸ் ஏதாவதுனா நம்ம கஸ்டமரை பொறுத்து நம்ம வந்து செஞ்சு கொடுக்கலாங்க. 6 மாதம் வந்து உறுதியாக நம்ம எல்லாம் பண்ணி தரேங்கண்ணே. இதில் வந்து செயினோ பிடிஓ ஜாயிண்ட்டோ பேரிங்கோ வராதுங்கண்ணே. ஏன்னா இதெல்லாம் நம்மளே வாங்கி போடுறாங்க. மேனுஃபேக்சரிங் இதில் வந்து எதுவாக இருந்தாலும் நம்ம வந்து 6 மாதத்தில் ரீப்ளேஸ் பண்ணியே தரலாங்க. கண்டிப்பாக ரீப்ளேஸே பண்ணி தரலாண்ணே. க்ரௌனாக இருக்கட்டும், வீலராக இருக்கட்டும், ஹைட்ராலிக்காக இருக்கட்டும்ண்ணே. அந்த மாதிரி நம்ம வந்து ரீப்ளேஸே ஆமாம் கண்டிப்பாக பண்ணி தரேங்க. சரி, நம்ம கஸ்டமருக்கு ஏதாவது டிஸ்கவுண்ட்ஸ் அந்த மாதிரி ஏதாவது இருக்குங்களா? சப்ஸ்கிரைபர் யாராவது வந்தாங்க அப்படின்னா நம்ம கரெக்டான ரேட் தானே பண்ணுறோம். ஏன்னா அதிகம் சொல்லி நம்ம யாருமே கம்பெனியோ நம்மளோ வந்து அதிகம் சொல்லி பண்ணுறதில்லை. இந்த ப்ரைஸிங்னு சொல்லி நம்ம தரேங்கண்ணே. மற்ற பிராண்டை கம்பேர் பண்ணக்குள்ள நம்ம வந்து குவாலிட்டிலையும் சரிங்கண்ணே, ப்ரைஸிங்லேயும் சரிங்கண்ணே, டூல்ஸு ஸ்பேரும் கொடுக்குறேங்கண்ணே, கஸ்டமருக்கு ஸ்பாட்டில் டெலிவரி கொடுக்குறாங்கண்ணே, சர்வீஸ் சப்போர்ட் பண்ணி தரேங்கண்ணே. அப்படிங்குள்ள நம்ம எல்லாமே கம்பேர் பண்ணக்குள்ள கம்மி தாங்கண்ணே. நம்ம வந்து அதிகம் சொல்லிடலாம் நம்ம பண்ணலங்கண்ணே. இன்றைக்குள்ள விலைவாசி இதுக்கு நம்ம மிஷின் வந்து தரத்துக்கு வந்து விலை வந்து கம்மி தாங்கண்ணே. இதில் டிஸ்கவுண்ட் கொடுக்குற மாதிரி எதுவுமே இல்லைங்க. சரி, நன்றிங்க. சரிங்க. மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. தேங்க்யூ.